வணக்கம் நண்பர்களே! இதுவரைக்கும் நம்ம சேனல்ல பார்க்காத ஒரு வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. அப்படி என்ன வீடியோ அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இப்போதைக்கு தமிழ்நாட்ல எல்லா இடத்துலயுமே மழை பெஞ்சுகிட்டு இருக்கு. குறிப்பா எங்க மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்தில ரொம்ப ரொம்ப மழை அதிகம். அண்ணன் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி, "இதே போல மீன் பிடிக்க போறோம். வரியா தம்பி?" அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். போன இடத்துல பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டு வாசல்ல பார்த்தா அவ்வளோ மீன் மேயுதுங்க. கெண்டை மீன், விறாலு ஏகப்பட்ட மீன் மேயுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மழை பெஞ்சதுனால வெள்ளத்தில குளம், குட்டையில உள்ள எல்லா மீனுமே வந்து தோட்டம், வயல் எல்லாத்துக்குமே வந்துடுச்சு. அதனால நாங்க பார்த்துட்டோம். கண்கூடா பார்த்துட்டோம். சரி எப்படியா இருந்தாலும் அந்த மீன புடிச்சிடலாம் அப்புடின்னு சொல்லிட்டு வலையெல்லாம் இறக்கிட்டோம். இறக்கி பொறுமையா அப்படியே வலைய அப்படியே பொறுமையா அண்ணன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, சுத்திலும் வாய்க்கால், வயல் இருக்கு. அதில கொஞ்சம் கேப் இருந்தாலும் மீன் வந்து தப்பிச்சு போயிடுங்கிறனால, யாரும் பக்கத்தில போல நானும் இன்னொரு அண்ணனும் போய் வலைய பொறுமையா போட்டுக்கிட்டே இருந்தோம். ஏன்னா, அந்த மீன பார்த்துட்டு சில மீன் சத்தம் போட்டா போயிடுங்கிறதுனால, அப்படியே சத்தம் போடாமயே பக்கத்திலேயே நின்னுகிட்டே இருந்தோம். அண்ணன் பொறுமையா போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா, நான் பார்த்துட்டேன். ஒரு மீன் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வலையில மாட்டிக்கிச்சு. நான் அண்ணன்ட்ட சிக்னல் குடுத்துட்டேன். அங்க பார்த்தீங்கன்னா கூட பக்கத்தில ஆடிட்டு இருக்கும் பாருங்க. டக்குனு அண்ணன்ட்ட சொன்னேன், "அண்ணா மீன் மாட்டிச்சு வாங்க அண்ணா" அப்படின்னேன். "வரேன் இரு தம்பி நான் முடிச்சுட்டு வரேன்" அப்படின்னாங்க. இங்க பாருங்க வலைய எந்த அளவுக்கு போட்டுருக்கோம் பாருங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பாருங்க இப்ப அண்ணன் போட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு வருவாரு பாருங்க. சொல்லிட்டேனுங்களா? டக்குன்னு என்ன பண்ணுவாரு, அப்படி வலைய சுத்தி வந்து வளைப்பாரு. எதனால அப்படின்னா, ஒரு மீனா புடிக்கலாம். ஏன்னா, எல்லா மீனையும் புடிக்கிறதுங்கிறது சாத்தியம் கிடையாது. நம்ம குளத்தில புடிச்சாங்கிறது ஓகே. ஏன்னா, தோட்டத்தில புடிக்கிறோம். ஆழங்கிறது கம்மி. அதனால வந்து அண்ணன் வந்து வலைய சுத்தி சுத்தி போட்டுக்கிட்டு இருக்காரு. நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம். சரி விறாலோ, இல்ல கெண்டையோ மாட்டியிருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு நான் பார்த்துட்டேன். இப்ப பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். அந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா, வேற விதமா அடிச்சுட்டு போகும் பாருங்க. அண்ணன் அப்படியே பொறுமையா வலைய போட்டுக்கிட்டே இருக்காரு பாருங்க. இப்போ வந்து அடிக்கும் பாருங்க. அந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா, கருப்பு கலரு தெரியும்னு நெனைக்கிறேன். இதா பாருங்க அடிச்சுட்டு பாருங்க. சரியான சைஸ் மீனு. எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. ஆஹா! மீன் மாட்டிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க நல்லா கருப்பு கலரு. சரியான உருவம். அங்க வீட்ல பாருங்க எல்லாமே சுத்தி பார்த்துட்டே இருக்காங்க. ஏன்னா, அவங்க வீட்டு வாசல்ல தான் புடிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி என்ன மீன் புடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வம். ஏன்னா, நம்ம புடிக்கிற இடத்துல இருக்கோம். அவங்க பார்க்குற தூரத்தில இருக்கிறதுனால அவங்களுக்கும் ரொம்ப ஆர்வம். எனக்கும் ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. அண்ணன் அப்படியே கொஞ்சம் வலைய சுத்தி சுத்தி அவரு ஃபுல் வலையும் அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரே இடத்துலயே போட்டுட்டாரு. இப்போ அண்ணன் போய் பிடிக்க போறாரு. பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மயில மீன் தான் புடிச்சோம். ஒரு 2 கிலோல. அது வந்து நம்ம அரசாங்கத்தால் தடப்பட்ட மீனுங்கிறனால அது என்ன பண்ணிட்டோம்னா, புடிச்சு வேற இடத்துல அப்படியே விட்டுட்டோம். ஏன்னா, அது சாப்பிடக்கூடாது. புற்றுநோய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நெறைய வியாதிகள் இருக்கிறனால அத விட்டுட்டோம். ஆனா நாங்க எதிர்பார்த்தது வந்து கெண்டை மீன், விறால் மீன்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த மீனை விட்டுட்டு அதோட இன்ட்ரெஸ்ட் ஒரு மாரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்க அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா, வேற மீன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா சொல்லிட்டாங்க. இதே போல நம்ம சேனல்ல நெறைய வீடியோஸ் இருக்கு. போய் பாருங்க. பார்த்துட்டு வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம வில்லேஜ் குக்கிங் வடகால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லங்க, நம்ம ஃபேஸ்புக் பேஜையும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம இதே போல நெறைய அப்டேட்டான வீடியோஸ்லாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து சின்னதுண்ணே. இதோட பெருசு. நம்ம அண்ணன் வெற்றிகரமா வெங்கடேஷ் அண்ணன் ஒரு மீன வந்து புடிச்சு குடுத்துட்டாரு. அத பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டு வாசல்ல நெறைய பேர் நின்னுகிட்டு இருக்காங்க. என்ன மீன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அண்ணன்ட்ட சொன்னேன், "அண்ணா நெறைய மீன் இருக்குண்ணே, பிடிங்கண்ணே" அப்படின்னேன். "இல்ல தம்பி, ஒரு மீன் தான் இருந்துச்சு. அதுதான் மாட்டிக்கிச்சு" அப்படின்னாங்க. "இல்லண்ணே, நான் கண்ணால நெறைய மீன் பார்த்தேண்ணே. நீங்க வந்து திருப்பியும் வந்து வலைய விடுங்க" அப்படின்னேன். இந்த மீன் தான் புடிச்சோம். ஆனா இத சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு சாக்கல எடுத்துட்டு போயிட்டு வெளியில விடுறதுக்காக எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் அண்ணன்ட்ட, "அண்ணா வலை விடுங்கண்ணே" அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டு வாசலுக்கு வந்துட்டேன். "இல்ல தம்பி, வேணாம் தம்பி" அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க வண்டி எடுத்துட்டு வேற எங்கேயாவது மீன் பிடிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு போனோம். போற வழியில பார்த்தீங்க அப்படின்னாவே வயலும், அந்த ரோடும் பார்த்தீங்கன்னா, அடிச்சுட்டு போற அளவுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பார்த்திங்கன்னா மழையோட பாதிப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எங்கே போனாலும் பார்த்திங்கன்னா அந்த வயலும் ரோடும் ஒன்றாவே இருந்துச்சு. நமது நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், நண்பா இதை போல் வந்து எங்கள் ஊரில் வந்து குளத்தில் குட்டையில் உள்ள மீன்லாம் வந்து வயலுக்கு வந்துருச்சு, வாங்க இங்கே தூண்டி போடலாம், நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு போகிற வயலில் பார்த்திங்கன்னாவே இந்த தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போயிட்டே இருந்தோம். அங்கே போய் பார்த்தா இங்கே பாருங்கள், அந்த ரோட்டு ஓரத்தில் வயலில் ஏகப்பட்ட பேர் தூண்டில் போட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா குட்டையில் உள்ள எல்லா மீனுமே வயலுக்கு வந்துருச்சு. அதனால தான் நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க தூண்டில். அங்கங்கே வெள்ளமாக வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து மீன் குட்டை வச்சுருந்தாங்க. அந்த மீன் குட்டையில் தண்ணி நிறைய வந்ததுனால அந்த குட்டையில் உள்ள மீன் ஃபுல்லாக அந்த வயலில் வந்து ஏறிச்சு. அதில் பாருங்கள், அதுலேருந்து பாருங்கள் அந்த மதுவிலேருந்து அந்த மது வரைக்கும் எப்படியும் ஒரு 100 பேர் கிட்ட மீன் பிடிச்சிருக்காங்க தூண்டில் போட்டு. மீன் டெய்லி பிடிக்கிறாங்க. அந்த பக்கம் தண்ணி இறங்குதுல்ல, மீன் பிடிச்சிங்களா? ஒரு ஊரே பிடிச்சிக்கிட்டு இருக்க. வீடியோ பிடிக்குமா? நேற்றுக்காக மாட்டிச்சு. வீடியோ எடுத்தன தம்பி காட்டு. சாணி கண்டு தானே இது. ஏன் துண்டி ரெடி பண்ணுங்க, நம்மளும் போட்டுருவோம். நேற்று போல் நீங்கள் குத்துலிங்களா? இல்லை.